Hi friends, welcome to Cherry Food Court. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு வித்தியாசமான ரெசிபி பார்க்க போறோம். என்ன அதுன்னா வாழைப்பூ தோல் சட்னி. எப்பவுமே அந்த தோலை உரிச்சா தூக்கி தான் போடுவோம் நம்ம. ஆனா அதுலயும் ஒரு சட்னி செய்யலாம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாழைப்பூ தோல் சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வாழைப்பூ தோலை 4 எடுத்திருக்கேன். நான் கழுவிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலான்ட்டு இந்த மாதிரி மொத்தமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது கொஞ்சம் நார் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ஓரமாக இருக்கிறதெல்லாம் அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாராக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு நல்ல பீஸாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்துட்டு இது போட்டு நல்லா சாஃப்ட்டு பண்ணிக்கணும். எதுக்குன்னா வந்துட்டு நம்ம மிக்சியில் போடும்போது நல்லா அறுப்படும். அதனால தான் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கணும். இதோட அப்படி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடாது. இங்கே பாருங்கள், நான் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறிட்டே வருது பாருங்கள். கலரும் சாஃப்ட் ஆகிறது தான் அந்த கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா கொதிச்சுன்னா அதுக்கப்புறமா அதை நல்லா வடிகட்டி வச்சுக்கணும் தண்ணி இல்லாமல். இது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூ தோல், வாழைப்பூ இது எல்லாமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு நல்லாயிருக்கும். நான் தண்ணி வடிகட்டிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். தனியாக ஆற விட்டுக்கணும் நல்லா இதை. அதுக்கு முன்னாடி மிக்சியில் போடக்கூடாது. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த இருக்கிற பொருள்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய், மிளகு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் அதோடு ஆட் பண்ணும்போது சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் அந்த பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்லோலியே வச்சு பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப வந்து ஹையில் இருந்ததுன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அது அப்படியே அதை டேஸ்ட்டும் அப்புறம் மாறிடும். அதனால தான் தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக வந்து சட்னியில் தேங்காய் சேர்த்தாலே ஒரு ருசியாக தான் இருக்கும். அதுவும் இந்த வாழைப்பூ தோல் சட்னியில் இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். காய்ந்த மிளகாய் வந்து காரத்துக்காக போடுறது. புளி கொஞ்சோண்டு, ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டுக்கோங்க. மிளகு இதெல்லாம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். காய்ந்த மிளகாய் வந்து நான் 3 போட்டிருக்கேன். காரம் போதுமானதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா இன்னும் 1 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிளகு வேறு போடுறோம் இல்லையா, அதுக்காக தான். நல்லா ஆறிடுச்சு. இதுவும் ஆற வைக்கணும் மிக்சியில் போடுறதுக்கு முன்னாடி. மிக்சியில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆறிடுச்சு. அதை மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா இப்போது இதெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். நம்ம இதோட அந்த வாழைப்பூ தோலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அது நல்லா சாஃப்ட் ஆகிருக்கு. நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்தோம் இல்லையா, நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. அது தண்ணி இல்லாமல் அந்த இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க மிக்சி ஜாரில். இதோட வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தா இன்னும் ருசி அதிகமாக இருக்கும் இந்த சட்னியில். அதுக்காக தான் அந்த வெல்லம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நீங்கள் அதை மிக்சி ஜார் இது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், அது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கொஞ்சம் அறுப்படாது தான். நீங்கள் கலந்து விட்டு அரைச்சாதான். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி, உப்பு எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் ரசம் சாதம் வச்சு இந்த சட்னி வச்சா கூட ருசியாக இருக்கும். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா அறுபட்டுடுச்சு. பார்க்கவே செம்மையாக இருக்குது. வாசனையாகவும் இருக்கும். நல்லா சூப்பரான வாழைப்பூ தோல் சட்னி ரெடி. இந்த ஹெல்த்தியான ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.